ஹாய் காய்ஸ், another வாட் ஐ ஈட் இன் எ டேயில். இன்னைக்கு காலையில் ஒரு பீட்ரூட் கட்லெட் மாதிரி பண்ணியிருந்தேன். கட்லெட்னு சொல்ல முடியாது, ஒரு அடை மாதிரி இருந்துச்சு. உருளைக்கிழங்கு, வெங்காயம், பீட்ரூட், அப்புறம் மசாலாலாம் போட்டு ஒரு கட்லெட் மாதிரி பண்ணியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. காலையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு நினச்சேன், பட் நல்லா தான் இருந்துச்சு அது. அப்புறம் மதியம் ரைஸு, எக்கு, தக்காளி தொக்கு மாதிரி பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் மதியத்துக்கு. நைட்டு பார்த்திங்கன்னா பார்க்க என்னமோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கலாம். அது வேறு ஒன்றும் இல்லை, அது வெறும் உப்புமா தான். சரி, எப்படி வெறும் உப்புமா சாப்பிட்றதுன்ட்டு கேரட், பீன்ஸ்லாம் போட்டு, சரி எப்படி பண்ணாலும் அது உப்புமா தானே.